சென்னையில் உள்ள ஒரு நபருக்கு இப்போ ஆன்லைன் கடனால் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். சென்னையில் ஒப்பந்த தொழிலாளராக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர் சோஷியல் மீடியாவில் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து ஒரு லோன் ஆப்பை அவருடைய மொபைலில் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறாரு. இன்ஸ்டால் பண்ணும்போது நிறைய பெர்மிஷன் கேட்டிருக்கு. அது எல்லாத்துக்குமே அலோன்னு சொல்லி கொடுக்கும்போது அவருடைய மொபைலை ஸ்கேம் பண்ணிட்டாங்க. அவருடைய கான்டாக்ட் நம்பரை ஃபுல்லாமே அவங்க தெரியாமல் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு அவர் என்னென்ன பிரச்சனைகள்லாம் பேஸ் பண்ணாருன்னு சொல்லி பார்க்கலாம். லோன் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ரூ. 2500 ஒரு லோனை விண்ணப்பிச்சிருக்காரு. ஆனால் அந்த அமௌண்ட்டு அவருடைய பேங்க்கில் இன்னுமே கிரெடிட் ஆகலை. ஸோ கிரெடிட் ஆகாதனால அந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாரு. எதுக்கு இந்த ஆப் அப்படின்ட்டு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரை வாட்ஸ்அப் காலில் ஒரு வட மாநிலத்து கும்பல் மிரட்டி இருக்குது. நீங்கள் ரீபேமெண்ட் திரும்ப கட்டலைன்னா உங்களுடைய ஃபோட்டோவை மார்பிங் பண்ணி ஆபாசமாக சித்தரித்து உங்களுக்கு அனுப்புவோன்னு சொல்லி அந்த கும்பல் மிரட்டியிருக்கு. அவருக்கு திரும்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து அவருடைய ஃபோட்டோவை மார்பிங் பண்ணி அவருக்கே அனுப்பியிருக்காங்க. மேலும் அவருடைய கேலரியில் உள்ள அவருடைய புகைப்படம், அவருடைய மனைவி, பிள்ளைகள் இந்த புகைப்படத்தை எல்லாமே ஆபாசமாக மார்பிங் செய்து அவருடைய உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஆன்லைன் கும்பல் மார்பிங் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க வாட்ஸ்அப்பில். மேலும் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரே நாளில் நீங்கள் 35,000 கட்டலைன்னா ஃபோட்டோ அடுத்தடுத்து நாங்கள் சென்ட் பண்ணிட்டு தான் இருப்போம்னு சொல்லி அந்த வட மாநிலத்து கும்பல் அவர் மிரட்டியிருக்கு. மறுபடியும் அவர் பேங்க்கில் போய் கேட்கும்போது பணம் கிரெடிட் ஆகிருக்கு. 3 நாள் கழித்து தான் அவருடைய வங்கி கணக்கு ரூ. 2500 அமௌண்ட்டு கிரெடிட் ஆகிருக்கு. ஸோ இதை அறிஞ்ச அந்த நபர் அந்த ஆன்லைன் லோனால் பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகினதுனால சென்னையில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது சென்னை எம்ஜிஆர் நகர்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு போலீஸ் ஸ்டேஷனில். அதே மாதிரி தீநகர் காவல் ஆணையத்துலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அதை வாங்க மறுத்துட்டாங்க. இப்போ சமீபமாக பார்த்திங்கன்னா டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி சைபர் குற்றப்பிரிவு எல்லாமே காவல் நிலையத்துலேயும் கம்ப்ளைண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.